நானும்டா கைங்கடா எத்தனை வருஷம்டா உனக்கு தெரியும்டா சொல்ல தேவையே இல்லையடா என் கைங்கடா என் உசிறு நீ யாருடா புதுசா விசிறு நான் வந்துட்டா நீ விலகு தேவை இல்லாம எத்தனை வெறுப்பு நடு ரோட்டில் கூட்டிட்டு ஓடனது செக் பண்ணி ஒண்ணு செஞ்சு விட்டு உள்ள வந்து உன்னை பார்க்காதது எதுவும் எனக்கு மறக்காது இங்க நரி யாரு புலி யாரு கழுகு யாரு பாம்பு யாரு உனக்கு இப்ப நல்லா தெரியும் மச்சான் இங்க நரி யாரு புலி யாரு கழுகு யாரு பாம்பு யாரு உனக்கு இப்ப நல்லா புரியும் மச்சான் எங்க கிட்ட தங்க பண்ணாதே